නිවේදනාංක 2 පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු වෛද්‍ය රාමනාදන් අච්චුනා මහතා විසින් මෙම සභාව තුළදී தனிப்பட்ட வாழ்வுக்கு மிகவும் மோசமாக பாதிக்கக்கூடிய இவ்வாறான அவதூறான கருத்துக்கள் தொடர்பாக சபாநாயகர் என்ற வகையில் என்னுடைய கடும் அதிருப்தியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த உயரிய சபையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பொதுமக்கள் பிரதிநிதி என்ற வகையில் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த அவதூறான மற்றும் மோசமான கூற்றுகள் மூலம் நிறுவனத்தின் உயரிய மேன்மை தன்மைக்கு பெரும் களங்கமும் அவமானம் ஏற்படுகின்றது என்பதை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். மேலும் அதன் மூலம் தேசிய ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்துக்கும் வலுவான பாதிப்பு ஏற்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இவ்வாறான கருத்துக்களை தெரிவிப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு பல்வேறு சந்தர்ப்பங்களில் உரிய உறுப்பினருக்கு என்னால் பல்வேறு சந்தர்ப்பங்களில் எச்சரிக்கை விடுத்துள்ள போதிலும் அந்த அறிவுரையை கேட்டு நடவடிக்கை மேற்கொள்வதை தவறிவிட்டார் என்பதை இந்த நேரத்திலே நான் அவதானித்திருக்கின்றேன். உறுப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட பாராளுமன்ற நிலைய கட்டளையில் ஏற்பாடுகள் மற்றும் பாராளுமன்றத்தின் சிறப்புரிமைகள் சட்டத்தின் ஏற்பாடுகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒழுக்க நெறி கோவையில் உள்ளடக்கப்பட்டுள்ள ஏற்பாடுகள் மற்றும் நீண்ட காலமாக நடைமுறையில் இருக்கின்ற பழைய பாராளுமன்ற சம்பிரதாயங்களுக்கு முரணாகவும் மற்றும் பொருத்தம் இல்லாதது என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்த விரும்புகின்றேன். தொடர்ச்சியாக கௌரவ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த கருத்துக்கள் தொடர்பாக மிகவும் ஆழமாக ஆய்வு செய்வதன் மூலமும் ஆய்வு செய்வதோடு அது பற்றி ஆய்வு செய்து தேசிய ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்துக்கும் ஏற்படுகின்ற பாதிப்பை கருத்தில் கொண்டு சபாநாயகர் என்ற வகையில் எனக்கு நிலைய கட்டளைகளின் ஏற்பாடுகளின் படி அளிக்கப்பட்டுள்ள தத்துவங்களின் பிரகாரம் 2025 மார்ச் 20 21 ஏப்ரல் 8, 9, 10 மற்றும் மே மாதம் 6, 7, 8 ஆகிய பாராளுமன்ற அமர்வு நாட்கள் 8 நாட்களுக்குள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற எவ்வித கூற்று தொடர்பாகவும் சமூக ஊடகங்களிலோ நேரடியாக ஒளிபரப்புவதை இடைநிறுத்துமாறு நான் உத்தரவு பிறப்பிக்கின்றேன். மேலும் சந்தர்ப்பத்துக்கேற்ற முறையிலே உறுப்பினர் மேற்கொள்ளப்படுகின்ற அவ்வாறான மோசமான மற்றும் கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படுகின்ற அனைத்து கருத்துக்களையும் கூற்றுகளையும் அன்சார்ட் அறிக்கையில் இருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதோடு மேலும் தெரிவிப்பதற்கு நான் விரும்புகின்றேன். மேலும் இவ்வாறு நேரடி ஒளிபரப்பை இடைநிறுத்துவதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கையின் நேரத்தின் போது உறுப்பினரால் மேற்கொள்ளப்படுகின்ற கூற்றுகளின் உள்ளடக்கம் மற்றும் கருத்து தொடர்பாக கருத்தில் கொண்டு அந்த தற்காலிக இடைநிறுத்தலை நீக்குவது தொடர்பாக பரிசீலிக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். පාර්ලිමේන්තුවේ බලතල හා වරප්‍රසාද පනතේ විධිවිධානයන් සහ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගේ චර්යා ධර්ම සංග්‍රහයේ ඇතුළත් විධිවිධාන මෙන්ම চিරාත් කාලයක් සිට පැවත එන පැරණි පාර්ලිමේන්තු සම්ප්‍රදායන්ට මුලින්ම පටහැනි හා අනුකූල නොවන බව මෙහිලා විශේෂයෙන් අවධාරණය කරමි. දිගින් දිගටම ගරු වෛද්‍ය රාමනාදන් අච්චුනා මන්ත්‍රයා විසින් කරනු ලබන මෙම ප්‍රකාශ පිළිබඳ ඉතා ගැඹුරින් අධ්‍යයනය කිරීමෙන් හා සලකා බැලීමෙන් අනතුරුව ඒ ජාතික සමගියට හා සංවිධියාවට එල්ලවන තර්ජනද සැලකිල්ලටගෙන කතානායකරයා ලෙස මා වෙත ස්ථාවර නියෝගවල විධිවිධාන ප්‍රකාරව පැවරී ඇති බලතල වලට අනුකූලව 2025 මාර්තු 20 21 අප්‍රේල් 8, 9 සහ 10 හා මැයි 6, 7 සහ 8 යන පාර්ලිමේන්තු රැස්වීම් පැවැත්වෙන දින 8 තුලදී ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාදන් අච්චුනා මහතා විසින් පාර්ලිමේන්තුව තුලදී සිදු කරනු ලබන කිසිදු ප්‍රකාශයක් ශ්‍රව්‍ය දූෂ්‍ය හා සමාජ මාධ්‍යවල සජීවී විකාශය කිරීම අත්හිටුවීමට කටයුතු කරන ලෙස මම නියෝග කරමි. තවද අවස්ථානුකූලව
මන්ත්‍රවරයා විසින් සිදු කරනු ලබන එවැනි අවමන් සහගත අශෝභන සහ පහත් පෙළේ වචන යොදා ගනිමින් කරනු ලබන ප්‍රකාශ සියල්ල හැන්සාඩ් වාර්තා වලින් ඉවත් කිරීමට පියවර ගනු ලබන බවත් වැඩිදුරටත් මෙම සභාවට දැනුම් දීමට කැමැත්තෙමි. තවද මෙලෙස සජීවී විකාශය අත්හිටුවීමට කටයුතු කරන කාලය තුලදී මන්ත්‍රවරයා විසින් පවත්වනු ලබන කතාවල අන්තර්ගතය සහ සිදු කරන ලබන ප්‍රකාශ පිළිබඳව සැලකිල්ලටගෙන එම తాවකාලික අත්හිටුවීම ඉවත් කිරීම පිළිබඳව සලකා ලබනු බවත් වැඩිදුරට සඳහන් කිරීමට කැමැත්තෙමි. அவதாரம் இது தமிழர்களின் புதியதோர் அடையாளம்.